ஹாய் ஹலோ வணக்கம் நண்பா, வெல்கம் பேக் டு அவர் சேனல். நான் உங்கள் மெயின் இன்றைக்கான வீடியோ சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கான கண்டென்ட் சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கான கண்டென்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி சுற்றி கொஞ்சம் நாய்ஸாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பசங்க கேம் விளாண்டுட்டு இருக்காங்க, அதனால் சவுண்டு கேட்க தான் செய்யும். இன்றைக்கான வீடியோன்னு சொல்லிட்டு தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. RX 100 வந்து பார்த்தீங்கன்னா RT 350 மாதிரி மாற்றி நான் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. நம்மளோட இன்னொரு சேனல் வச்சுருக்க ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்காரு. அவரோட சேனல்லேருந்து தான் வீடியோ எடுத்திருக்கேன், அவர் பர்மிஷன் கேட்டு தான் எடுத்திருக்கேன். அந்த சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஐகார்ட்லேயே அந்த வீடியோட லிங்க் நான் பின் பண்ணி விட்றேன். பார்த்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. இந்த வீடியோவும் ஃபுல்லாக பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி, பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோக்கு 100 லைக் டார்கெட் வந்துச்சுன்னா நெக்ஸ்ட் வீடியோ ஒரு தரமான வீடியோ நான் உங்களுக்கு தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா 1996 மாடலு. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 50,000 கிட்ட வந்து பார்த்திங்கன்னா செலவழிச்சிருப்பாங்க. ஏன்னா RT 350யோட ஸ்பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு ரொம்ப ரொம்ப கூட, நிறையா பேருக்கு தெரியும். அந்த வண்டியோட செகண்ட் ஹேண்ட் ரேட்டே வந்து பார்த்திங்கன்னா 3 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸில் இருக்குது. அந்த வண்டியோட ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம், மாடிஃபிகேஷன் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அந்த வண்டியோட டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா என்ன மைலேஜ் தருது, என்ன இதெல்லாம் தருதுங்கிறத நான் எண்டில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது என்னென்ன ஸ்பேர்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க நான் பேக் வாய்ஸ் கொடுத்துட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். நண்பா, இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 1995 மாடலு இல்லை 6 மாடலு, ரெண்டில் ஏதாவது ஒன்று தான். இந்த வண்டியோட ரேட்டு என்ன ஏதுங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது நண்பா. இந்த வண்டியோட மைலேஜ் இது மட்டும்தான் விசாரித்தேன், ரேட் அதெல்லாம் சொல்ல மாட்டேன், சீக்ரெட்னு சொல்லிட்டாரு. இப்போ இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா RT 350யோட ஒரிஜினல் ஸ்பீடோமீட்ரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஹேண்டில் பாரு, டேங்க்கு, சைடு டோர்லேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ஸ்பேர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியை நீங்கள் ஒரு லுக்கு நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும். டக்குன்னு பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா இது RX 100னே சொல்ல மாட்டாங்க, RT 350 தான் சொல்லுவாங்க. ஆனால் இது RX 100ங்கிறது எத்தனை பேருக்கு தெரியுங்கிறது எனக்கு தெரியலை. பட் இது ஒரிஜினல் RX 100 RT 350 மாடிஃபை பண்ணியிருக்காங்க. ஹேண்டில் பார்லேருந்து, அந்த வண்டியோட ஸ்பீடோமீட்டர்லேருந்து, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வண்டியோட ஹெட்லேம்ப்லேருந்து, சைடில் இருக்கக்கூடிய பம்பராக இருக்கட்டும், அப்புறம் டேங்காக இருக்கட்டும், சைடு டோர்ஸாக இருக்கட்டும், முன்னாடி பின்னாடி இருக்கக்கூடிய மட்கார்டாக இருக்கட்டும், எனக்கு தெரிஞ்சு சீட்டுமே RT 350 மாதிரி தான் தெரியுது. பட் எனக்கு ஒரு டவுட் இருக்குது, உங்களுக்கு அது ஒரிஜினலாக என்னங்கிறத நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். பின்னாடி இருக்கக்கூடிய டேஞ்சர் லைட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் RT 350யோட தான். இண்டிகேட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா RX 100 மாதிரி தான் இருக்குது. பட் இருந்தாலும் எனக்கு ஒரு டவுட் இருக்குது, அதையும் நீங்களே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. நான் 2 ஸ்ட்ரோக் பைக் எக்ஸ்பர்ட் ஒன்றும் கிடையாது, எனக்கு தெரிஞ்சது மட்டும்தான் நான் சொல்கிறேன். தெரியாத நீங்களே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. 2 டயர் வந்து பார்த்திங்கன்னா, அந்த 2 வண்டியோட ரிம்மு வந்து பார்த்திங்கன்னா TVS ஸ்டார் சிட்டியோட ரிம்முன்னு நினைக்கிறேன். எனக்கு அது மாதிரி தான் தெரியுது, ஏன்னா ஸ்டார் சிட்டியில் தான் இந்த மாதிரி ரிம்மு வந்து பார்த்திங்கன்னா நான் பார்த்துருக்கேன். இந்த வண்டியோட டேங்க் வந்து பார்த்திங்கன்னா RT 350யோட டேங்க்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு 5,000 இருக்கும், இல்லை 6,000 7,000 இருக்குன்னு போய் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தா 15,000ன்னு சொல்கிறாங்க. குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வண்டியோட டேங்க் ரேட்டே வந்து பார்த்திங்கன்னா 10,000 கிட்ட வந்திருக்கும். பின்னாடி இருக்கக்கூடிய டயர் வந்து பார்த்திங்கன்னா காட்டிகிட்டு இருக்காரு. அந்த டயர் வந்து பார்த்திங்கன்னா நைலான் டயரு, பெரிய சைஸ் டயருன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியுது. பல்சர் 150 டயர் சைஸுக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அதை தூரத்துலேருந்து பார்க்கும்போது சரி, பக்கத்துலேருந்து பார்க்கும்போது சரி, எனக்கே ஒரு செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா RT 350 மாதிரி தான் தோணுச்சு. அப்புறம் மைன்யூட்டாக பார்க்கும்போது அது RX 100ங்கிறதே தெரிஞ்சிச்சு. அதுவும் இல்லாமல் அவங்க தம்ப்நெயிலும் அப்புறம் அந்த இதுவும் டைட்டில் மட்டும் வைக்காமல் இருந்தாங்கன்னா இது RX 100ங்கிறதை நான் கண்டுபிடிக்காமல் போயிருந்திருப்பேன். எல்லாருமே இந்த வண்டியோட பீட்டு வேணும்னு சொல்லி ஆவலாக காத்துக்கிட்டு இருப்பீங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த வண்டியோட பீட்டு கிடைக்கல நண்பா. ரியலி சாரி. அவர் வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆச்சு, 1 இயருக்கு மேலே ஆச்சு. இந்த வண்டியை சேல் பண்ணிட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் இந்த வண்டியை பற்றின எந்த வீடியோவும் வரல. ஒரு வீடியோ போட்டிருந்தார், ஷார்ட்ஸில் ஒன்று போட்டிருந்தார், நார்மல் வீடியோ ஒன்று போட்டிருந்தார். அந்த நார்மல் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பர்மிஷன் கேட்டு வாங்கியிருக்கேன். ஷார்ட்ஸ்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான பீட்டு எதுவுமே இன்க்ளூட் பண்ண கிடையாது. இந்த வண்டியோட டேங்க் வந்து பார்த்திங்கன்னா லுக்கு வேறு லெவலாக இருக்குது. ஸ்டிக்கரிங் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா 1500 போட்டிருக்காங்க. ஏன்னா அந்த வண்டியோட செகண்ட் ஹேண்ட் ப்ரைஸே உங்களுக்கு தெரியும், 3 lakh 4 lakhsலாம், ஏன் 5 lakhs கூட நான் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துருக்கேன். RT 350யோட இது அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சூப்பர் பைக் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம மகேந்திர சிங் தோனி இருக்கார் பார்த்திங்களா, MS தோனி, நம்மளோட கேப்டன், ஓல்டு கேப்டன், அவர் தலை தோனி வச்சுருக்கிற பைக்குமே வந்து பார்த்திங்கன்னா RT 350 ஒரு கோல்டன் கலர் என்னமோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காரு நான் நினைக்கிறேன். எத்தனை பேருக்கு அது தெரியும் அதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. மற்றபடி இந்த வண்டியில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்பேரோட டீட்டெயில்ஸு, காஸ்ட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுத்துருக்கேன். என்ன ப்ரோ வீடியோவில் சொல்லணும்னு கோச்சிக்காதீங்க, வீடியோ லென்த் அதிகமாகிடக்கூடாதுங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நான் சொல்கிறேன். ஓகே நண்பா, அவ்வளோதான் இந்த வண்டியோட ரிவ்யூ. நன்றி.
என்னென்னு பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சா? இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 1995 மாடலு. நான் சொன்ன மாதிரி தான் 50,000 கிட்ட செலவழிச்சிருக்காங்க. இந்த வண்டியோட மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 35 to 40 தருதாமா. 35லேருந்து 40 வரைக்கும் மைலேஜ் தரதா சொல்கிறாரு. மாடிஃபிகேஷன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மாடிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 40 வரையும் கொடுத்துச்சான். மாடிஃபிகேஷன் பண்ணதுக்கப்புறம் 5 மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிச்சுங்கிற மாதிரி சொல்கிறாரு. அது என்னங்கிறது எனக்கு தெரில. இது மாதிரி நம்ம ஏரியா சைடு யாராவது மாடிஃபிகேஷன் பண்ணி வண்டி வச்சுருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. உங்களோட வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் ரிவ்யூ பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். இன்ஸ்டாகிராமில் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. இன்ஸ்டாகிராமில் என் நம்பர் நான் தரேன். இதில் என்னோட நம்பர் நான் பின் பண்ண முடியாது. ஏன்னா காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நிறையா வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு தடவை நம்பர் போட்டு கால் நிறையா வந்து ப்ராப்ளம் நிறையா ஆச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் என்னால் கொடுக்க முடியாது. இன்ஸ்டாகிராம் ஐடியா வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஐகார்டுங்கிறே பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இந்த வீடியோ அதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. முக்கியமாக யாராவது வண்டி வச்சுருந்தீங்கன்னா மாடிஃபிகேஷன் வண்டி 2 ஸ்ட்ரோக்காக இருந்தாலும் சரி 4 ஸ்ட்ரோக்காக இருந்தாலும் சரி வண்டி வச்சுருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட்டு ஒரு தரமான வீடியோ மீட் பண்ணுற வரைக்கும் டாடா பை, டேக் கேர் ஃப்ரம் உங்கள் மைதீன் பாய்.